Hi viewers, welcome back to our channel Omelette. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா YiPPee நூடுல்ஸ்ல ஆம்லெட் செஞ்சு சாப்பிட போறோம். அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா YiPPee நூடுல்ஸ் ஒரு சின்ன பாக்கெட், ஒரு 1/4 கேரட் துருவி வச்சிருக்கிறேன், 3 முட்டை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 5-6 பூண்டு பல்லு நறுக்கி வச்சிருக்கிறேன், கொஞ்சம் ஒரு தக்காளி, ஒரு மிளகாய், பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு, 1 ஸ்பூன் உப்பு வச்சுருக்கிறேன், அதே மாதிரி 1 ஸ்பூன் மிளகு வச்சுருக்கிறேன். இது எல்லாமே தேவையானதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க செய்கிறத எப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருக்கோம், பேன் வச்சுருக்கிறோம். கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 கப் தண்ணி ஊற்றுறோம். அடுத்தது நம்ம YiPPee நூடுல்ஸு போடுறோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டிடணும். நூடுல்ஸை வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்குறோம். ஆறிடுச்சு நூடுல்ஸு. இப்போ நம்ம முட்டையெல்லாம் உடைச்சி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ சாப்ஸ் பண்ண வெங்காயத்தை, ஒரு வெங்காயத்தை போடுறேன். அதே மாதிரி கொஞ்சமாக தூவி வச்சுருந்த கேரட்டையும் போடுறேன். கொஞ்சம் பூண்டு பல். சில பேர்த்துக்கு பூண்டு வாடை பிடிக்காது, அப்படி இருந்தால் ஸ்கிப் பண்ணியிருக்கேன், தேவையில்லை. நறுக்கி வச்ச ஒரு தக்காளியும் போடுறேன், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொத்தமல்லியும் போட்டுடுறோம். நம்ம வச்சுருந்த சீஸையும் கொஞ்சம் இதில் போடுவோம். ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போடுறேன், ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கிறேன், சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போ நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம வேக வச்ச நூடுல்ஸை இதோட மிக்ஸ் பண்ணிடுறோம். நல்லா கலக்கிடுங்க. வீட்டில் உள்ள குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் YiPPeeயோட மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எல்லாம் நல்லா சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம பேனில் ஊற்றிட்டோம். கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்குவோம். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது நம்ம எல்லா நூடுல்ஸ்லையும் செய்யலாம். நல்லாயிருக்கும். ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸாக கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.